வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றிவேல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க வந்து எங்க காருக்குள்ள இருக்கோம். கார் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வஜ்ருக்கு வந்து நாங்க இன்னைக்கு பல்லு புடுங்க வந்திருக்கிறோம். இல்ல வஜ்ருக்கு பல்லு புடுங்க வரல. இன்னைக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து இங்க ஜெனரல் செக்அப் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாமே பல்லுக்கு தான். இப்போ முக்கியமானது இது வந்து ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது இங்கே சொல்ல மாட்டாங்க. இது வந்து எங்களுக்கு இங்கே வந்த புதுசில் ஒரு இது வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வந்து இதை வந்து டென்டல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, கிளினிக்கும் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு ஹாஸ்பிட்டலும் நம்ம எது சொல்லுவோமோ அது எல்லாமே இங்கே வந்து டாக்டர்ஸ் ஆஃபீஸ், டாக்டரோட ஒரு அலுவலகம் தான் ஹாஸ்பிட்டல். சரிதானா? அது டாக்டர்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிக்கிறது, அவ்வளோதான். சரிதானே? சரிதான். சரி, போய் பல்லு பிடிங்கிட்டு வந்துடும். பல்லெல்லாம் பிடிக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காசு கொடுக்க தேவையில்லை. அதான் மருத்துவமும் கல்வியும் இங்கே வந்து இலவசமுங்க. இலவசம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா என்னென்னா, நம்ம கட்டுற வரி நம்மளுக்கே அப்படியே வந்துடும். நான் மருத்துவமும் கல்வியும் இலவசம்னு சொல்லும்போது தரமானது ரெண்டுமே, மருத்துவமும் ரொம்ப தரமாக இருக்கும், கல்வியும் ரொம்ப தரமாக இருக்கும். ரெண்டுமே இங்கே இலவசம். எல்லாம் நம்ம கட்டுற வரியிலிருந்து தான் வர்றது. அதுதான் இங்கே முக்கியமானது. இப்போ நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கல்வி இருக்குது, மருத்துவமும் இருக்குது, ஆனால் தரமாக இருக்கா அதுதான் கேள்விக்குறி. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கார்ப்ரோ தான். வீட்டிலேருந்து பக்கம் தான். எவ்வளோ நேரம்? வீட்டிலேருந்து 15 நிமிஷம் கூட ஆகலை. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து பம்பிள் பீ பார்த்துட்டோம். பம்பிள் பீ இருக்குதுங்க. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் தான். இங்கேருந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம போனோம்னா சரவண பவன் ரெஸ்டாரண்ட் இங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுதான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பழைய வீடியோ அது. அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, எங்கள் ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, நாங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து நல்ல வித்தியாசம் தெரியும். நல்ல மாறி இருக்கும் அப்படியே. சரி நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் டாக்டர்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மழை, வெளியே நசன்னு இருக்கு. அதனால இன்னைக்கு நாங்கள் வெளியே போயிட்டு எங்களால் பெருசாக சுத்த முடியல. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு அடுப்படிக்குள்ளே நின்றுட்டு இருக்கிறோம். எவ்வளோ நாள் ஆச்சு அடுப்படிக்குள்ளே வந்து. வீடியோவில் வந்து சும்மா இருக்கும்போது நான் அப்பப்போ வந்து சுற்றி பார்த்துட்டு போவேன், அது வேற இது. ஆனால் இன்னைக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இட்லி அவிச்சு சாப்பிட போகிறோம். இட்லி அவிக்கிறதுக்கு எவ்வளோ சீனு அப்படின்னா கிடையாது. சாதா இட்லி இல்லைங்க, தங்க இட்லி. அதுக்கு கீழே தான் ஆடுது. சரி, இப்போ வந்து நம்ம தங்க இட்லி தான் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு தங்கம் எப்படி இருக்கும், என்ன ருசியில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. சரி, சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இட்லி முதல் அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நாங்கள் கொதிக்க வச்சுருக்கோம். இட்லி மாவு எடுத்து நம்மளோட இந்த இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இதில் முக்கியமான விடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி வந்து உலகத்திலேயே பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு அப்படிங்கிறதுக்கு வந்து அது பட்டம் வாங்கியிருக்கு. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இட்லி அவிக்கும் போது மட்டும் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கறது கிடையாது. அதனால தான் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து அரிசி இருக்குது, அதே மாதிரி உளுந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை புளிக்க வைக்கிறதுனால அந்த ஃபெர்மெண்டேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ்க்குள்ளே போகுது. அதாவது நம்ம மோர் குடிக்கும்போது புளிக்கும் இல்லையா, அதெல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இதனால தான் இட்லி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் இட்லி அவிக்கும் போது மட்டும் தான் இந்த இதை இப்படி எடுத்துட்டு இதுல எண்ணெயை ஊத்தி இப்படி இதுலயே ஊத்தி நம்ம அவிக்க கூடாது. இந்த மாதிரி துணி போட்டு நம்ம அவிச்சா மட்டும்தான் இட்லியா வரும். இல்லனா அது பேரு பணியாரம். ஆமா, அது பேர் பணியாரம். அதுக்கு நீங்க தோசையை ஊத்தி சாப்பிடலாம், எண்ணெயை ஊத்தி தோசையை ஊத்தி சாப்பிடலாம். சரி, இப்போ நம்ம இட்லி அவிக்கிறதுக்கு மாவு உள்ள ஊத்திக்கலாமா? கண்டிப்பாக டைலாக் விட மாட்டியே நீ. நல்லா கிண்டிக்கணும். போதும் தம்பி, போ கைமா வாங்கிட்டேன். நல்லா இருக்கும் டேஸ்ட். நல்லா இருக்கும் டேஸ்ட். கொஞ்சம் தான் இந்த வீடியோ முடியற வரையும் அவன் கண்ணத்துல கொண்டு தெரியும். மாவு சாப்பிடாத. சரி, உள்ள வச்சிடலாமா? எடு. 2 3 பார்த்து வைனா. தண்ணி கொஞ்சம் தெரியுமா, இப்படி வரணும். 2 அடி. தீ கொஞ்சம் குறை. நீ தீ குறைச்சனே. ஓகே, மூடி வச்சிடலாம். நான் 5 நிமிஷத்துல இட்லி ரெடி ஆயிரும். வஜ்ர இட்லி ரெடி ஆயிரும். எவ்வளவு தான் குஷ்பு இட்லி இருந்துட்டு இருக்கோம், வஜ்ர இட்லின்னு சொல்லுவோமே, புசு புசுன்னு வரும். சரி, உங்ககிட்ட வச்சிரு. கண்டிப்பாக. சரி நண்பர்களே, கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கை வரலாறு பேசலாம். என் பேர் வஜ்ரவேல். நான் பிறந்த இடம் நல்ல பையன். நான் பிறந்த இடம் நல்ல பையனா? சரி, வாழ்க்கை எப்படி போகுது? அது வாழ்க்கை எப்படி போகுது? என் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன குறை, நல்லாதான் போகிறது. சரி நண்பர்களே, இப்போ வந்து இட்லி அவிச்சாச்சு. இட்லி அவிச்சிட்டு பாத்திரத்தை அமுத்திட்டு தட்டில் எடுத்து வச்சாச்சு. திடீர்னு அங்கே போனால் பயந்துட்டேன். தண்ணி எனக்கு. ஓகே, சாப்பிடலாமா? சரி நண்பர்களே,
என்ன பேசுறானே எனக்கு தெரியல, உங்களுக்கும் தெரியாது. சரி, இந்த அருக்குலையா நம்மளோட தங்கம் தக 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 தங்க மின்னுது. நம்மளும் ஃபேன்சி சொல்லாம கிளிட்டர் வாங்கும்ல அதே மாதிரி இருக்கு. ஆனா இது தங்கம், அது கிளிட்டர். ஒரு செகண்ட் வந்துட்ட ஃப்ரான்சிஸ் மேபி அதாவே கொடுத்துட்டு இருப்பாங்களோ, சாப்பிட்டு பார்த்தா தெரியும். இப்போ இது வந்து பொடியா இருக்குங்க, இது வந்து தங்க பொடி. இந்த இது வந்து 7 கிராம் இருக்கு இதுக்குள்ள. இப்போ ஒன்று சாப்பிடலாமா நம்ம? இப்போ இதை எடுத்தேன்னா உள்ளே வந்து இந்த கவர் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இது உரிச்சிருவோமா? உரிச்சிருவா இல்லை நடுவில் நோண்டிடுவா? வல்லவனுக்கு புழு மாதிரி புழு ஆகிட்டேன் ஒரு நிமிஷம், இல்லை மறுபடியும் சொல்கிறேன். ஓகே, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரி வெற்றிவேலுக்கு திருப்புலி தான் ஆயுதம். இப்போ இந்த இருக்குல்லையா, நம்ம அந்த இடத்துல லேசாக கீறி விட்டுக்கலாம். சரி, இப்போ இதை நம்ம உரிப்புமா? தம்பி அங்கே தாங்கப்பா, ரொம்ப பயமா இருக்கு. தங்கத்தை வீணடிக்க பறக்குது காத்துல. ஆஹா, திருப்புலியில தங்கம் ஒட்டி இருக்கு, அவ்வளோ தங்கம் இருக்கு. வீணடிச்சிடாத தம்பி. சரி, இந்த அருக்கு தங்கம் என் கையில வேற ஒட்டி இருக்கு பாருங்க, ஜிகு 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 மின்னு. சாப்பிட்டு பார்க்கலாம். தங்கம் சாப்பிட்டாண்டி மணி அடிக்குது பாருங்க. இங்க பாருங்க, தங்கம் வந்து சும்மா தக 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 தகன்னு இருக்குது. இப்போ நம்ம சாப்பிடலாமா? அது இட்லியில போட்டு சாப்பிடணும். சரி, இட்லி மேல போடலாம். தங்க தங்க இட்லி விழுடா கண்ணா, ஒரு துகள்களா. ஓஹோ, அது எனக்கு. இது வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லை, தங்கம் வந்து ஒட்டிக்குது, விழவே மாட்டேங்குது. ஸ்பூன்ல இருந்து ஒட்டிக்குது. இத்தனைக்கும் ஸ்பூன் வந்து ட்ரையாக தான் இருக்குது. ஆமாம், அப்போ ஸ்பூனில் இருக்கிறது மட்டும் அப்படி அங்கே பார்த்தீங்களா? சரி, தங்கம் இருக்கிறத பார்த்து ஒரு கடி கடிச்சா போதும், தடவி விட்டுரும். அப்படி தடவாத, அதை மட்டும் சாப்பிடுவோம். நல்லா தோசை ஊற்றுன மாதிரி இட்லியில் தடவிட்டா தான் தங்கம் நல்லா வருது. சாப்பிடுவோமா சார்? நீங்கள் ஆர்டர் பண்ண தங்க இட்லி தயார். எம்ஜிஆர் வந்து அந்த காலத்தில் தங்க பஸ்பம் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வேற ஒன்றும் இல்லை, இதுதாங்க. இதில் வந்து அவ்வளோ நல்லது இருக்குது. நம்ம தங்கம் சாப்பிட்றதுனால என்ன அப்படின்னா, சும்மா சீனுக்குன்னு கிடையாது, இது சாப்பிட்டோன்னா தங்க மாதிரியே நம்மளோட ஸ்கின்னும் நம்மளோட தோலும் அவ்வளோ மென்மையாக அவ்வளோ தங்க நிறத்திலே மாறும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அது மட்டும் கிடையாது, தோல் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆக்னி, பிம்பிள், பரு வருது, அது வருது, வேனக்கட்டி, அது எதுவுமே எந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்படியே பல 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 பலன்னு இருக்கும். தோல் சுருங்கிறது, தோல் தொங்குறது, அது எதுவுமே இருக்காது. அப்படி சும்மா 15 வயசு குறைஞ்சிடலாம். ஆமாம், அப்போ வஜ்ரு சாப்பிட்டானா வயசு கூட 15 ஆவலையடா, என்னடா அவன். இது வந்து சும்மா பீலா விட்டுட்டு இல்லைங்க, இது வந்து சயின்டிஃபிக்லி ப்ரூவன். இதை பற்றி நீங்கள் நிறைய வீடியோஸ் இல்லை நிறைய வெப்சைட்ஸில் இதை பற்றி படித்தீங்கன்னா அவ்வளோ இது இருக்குதுல்ல நன்மைகள். சரி, நம்ம அடுத்த இட்லிக்கு தங்கத்தை தடவுவோம். ஆஹா, இனிப்பு பலகாரம் வாங்கும்போது சிலதில் வந்து அந்த இந்த மாதிரி பேப்பர் ஒட்டியிருப்பாங்க அந்த இனிப்பு பலகாரத்துக்கு மேலே, அப்படியே சில்வரமாக இருக்கும். அப்படி சாப்பிடும்போது பெருசாக ஒன்றும் அதுலன்னு ஒரு ருசி இருக்காது, ஆனால் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ருப்போம். அந்த இதுதான் எடிபிள் சில்வர். ஆமாம், நம்ம வந்து ஷீட்டு வாங்குறத விட இந்த பவுட்ரு வாங்குறது தான் நல்லது. ஏன்னா ஆமாம், ஷீட்டும் இருந்துச்சு. அமேசானில் நாங்கள் பார்க்கும்போது ஷீட் இருந்துச்சு. ஷீட்லாம் வந்து அது எப்படி சிலதில் உடஞ்சி போச்சுன்னா போயிடும் அப்படிங்கிறனாங்க நாங்கள் பொடியாக வாங்கிட்டோம். அப்போ தான் நம்ம இந்த இப்படிலாம் போட்டு நம்ம சாப்பிட முடியும், அதனால் நாங்கள் பொடியாகவே வாங்கிட்டோம். ஆமாம், இந்த தங்கமும் வெள்ளியும் சாப்பிடலாம்னு நாங்கள் சொல்கிறதுனால அதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற தங்கத்தையும் வெள்ளியும் பொடி பண்ணி சாப்பிடலாமா? கிடையாது. ஏன்னா இதை சாப்பிட்றதுக்காக நிறைய பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க, மற்றதெல்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் இது சாப்பிடலாம். தங்க சாப்பிட போகிறேன். பார்க்க மோமா மாதிரியே இருந்தா தம்ப்நெயிலுக்கு போட்டோ எடுத்துட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை. சரி, நம்ம சாப்பிடலாமா? 1 2 3. இட்லி டேஸ்ட் தான் இருக்குது. யார் என்ன எதிர்பார்த்தோம்? நீங்கள் வேற ஏதாவது எதிர்பார்த்தீங்களா? வாய்ப்பு இல்லை. இட்லியோட இதாக இருக்கும், பல்லெல்லாம் ஜொலி ஜொலிக்குதா. இனி நம்ம வந்து இட்லி பொடிலாம் சேச்சா தங்கத்தை ஊற்றி அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா குழப்பிச்சான்னு அடிக்க வேண்டியதுதான். தங்க வைக்கிற விலைக்கு தங்க பொடியிலே குழப்பி சாப்பிடுவானா? ஆனால் உண்மையிலே ருசி அப்படின்னு ஒன்று கிடையாது, சும்மா இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, சும்மா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, அவ்வளோதான். இது ருசி விட தொட்டு நக்கி பார்த்தேன். ஒன்று பண்ணா என்ன பண்ண பண்ணி பார்த்தேன், ஏதோ என்ன பண்ண. இது
அந்த எண்ணெய் டின்னெல்லாம் இருக்குல்ல அதில் வர மனம் மாதிரி இருக்குல்ல அதை நீ நக்குனியா? நக்கன் இல்லை அது மனம். சரி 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 ஆமா சரி சாப்பிடலாம். அதை நக்குனியான்னு சொன்ன உடனே மணி அடிக்குது பாருங்க, நக்கியிருக்கேன். பொய் எல்லாம் பொய், எனக்கு தெரியும், நான் எதிர்பார்த்தேன். ஏய் நான் சொல்றது செய். இது எத்தனை ரூபாய்? 3 ரூபாய். 6 ரூபாய். 3 ரூபாய்க்கு நான் தானே, நீ 6 ரூபாய்க்கு கேட்குறேன். நான் என்ன பண்ணிட்டோம், அவங்க 6 ரூபாயில தான் நான் அந்த காமெடி இருக்கும். நான் 3 ரூபாய் 6 ரூபாய்க்கு போனேன். சரி 6 ரூபா தான். சில நண்பர்கள் வந்து இப்போ இந்தியாவில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய கல்வி திட்டத்தை பற்றி பேசுங்க, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்வி திட்டம் வந்துங்க ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் சில விடயங்களில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரங்கராஜ் பாண்டே அண்ணாவோட ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் சும்மா போகிற போக்கில் சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக பண்ணுறாங்க, ஹிந்திக்கு ஆதரவாக பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பேசாதீங்க, படிச்சுட்டு பாயிண்ட்டாக படிச்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிதான், இது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, நான் வந்து நிறைய நண்பர்களுக்கு இந்த பதிவு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14வது பக்கத்தில் 4.17 அப்படிங்கிற பேராகிராஃபில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்தை பற்றி மட்டும் அந்த பேராகிராஃபில் பேசியிருக்கிறாங்க. இதில் அவ்வளோ இருக்குது, இது இருக்குது, இதனால படிக்கணும் அப்படின்னு அவ்வளோ பேசியிருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சமஸ்கிருதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாது. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். சரி, இப்போ அடுத்த பேராகிராஃபில் வந்து தமிழ் பற்றி பேசுவாங்க, மலையாளம் பற்றி பேசுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அப்படியே கீழே போகிறோம். ஆனால் அது கிடையாது. அந்த அடுத்த பேராகிராஃபில் என்ன இருக்குன்னா, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு நிறைய மொழிகளுக்கு ஒரே லைனாக அப்படியே கமா போட்டு மட்டும் அடிச்சுட்டு ஒரு பேராகிராஃபில் பேசியிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் அவங்களோட குறிக்கோள் என்ன, அவங்க எண்ணம் என்ன அப்படிங்கிறது. சரி, எதுக்கு சமஸ்கிருதத்துக்கு மட்டும் தனியாக அப்படி ஒரு பேராகிராஃப் போடணும்? எதுக்கு அவ்வளோ பெருசாக தனியாக ஒரு பேராகிராஃப் போடணும்? இந்த மொழிகள் கூட அது ஒன்று சேர்த்துக்க வேண்டியதானே, ஏன் சேர்க்கலை? இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து அவங்க திட்டம் என்ன அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு வேற மாதிரி புரியுது. இதை பார்த்தாலே தெரியுது அவங்க எண்ணம் என்ன அப்படிங்கிறது. இதுதான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது. இது வந்து உங்களுக்கு வேற மாதிரி புரியுதுன்னா உங்களோட கருத்து நீங்கள் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே பேராகிராஃபில் மும்மொழி திட்டம், அதாவது 3 லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்போது அதில் என்னோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த 2 மொழி திட்டமே வந்து மக்கள் வந்து இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற இந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து பர்சனலாக தெரியும். எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சிரமமாக இருக்குது, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் தெரியல அப்படிங்கிறதுக்காக மட்டும் வேலை வாய்ப்புகள் எத்தனை பேருக்கு கிடைக்கல, எவ்வளோ சிரமப்பட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதே இடத்துல வந்து சமஸ்கிருதம் தெரியல, ஹிந்தி தெரியல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குதா? இருக்கலாம். மேபி ஒரு 100ல் வந்து ஒரு ஆள், இல்லை அதை விட குறைவாக தான் இருக்கும், ஒரு ஆளை விட குறைவாக இருக்காது, ஆனால் அவ்வளோ கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷ் தெரியல அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ பேர் இப்போ தமிழ்நாட்டிலே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காம சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அதுதான் வந்து எங்களோட கருத்து. அதனால தான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுனால வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சு இந்த இங்கிலீஷை சொல்லித்தரலாம் அப்படின்னு VelBros ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு இன்னொரு சேனலில் நாங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தந்துட்டுருக்கோம். இப்போ அங்கேயுமே வந்து அவ்வளோ சிரமப்பட்டு தான் அது கற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில் வந்துட்டு இன்னொரு மொழியை எடுத்துகிட்டு வந்து திணிச்சோன்னா மாணவர்கள் வந்து எவ்வளோ சிரமப்படுவாங்க. இப்போது நல்லா வசதியாக இருக்கவங்க, நல்லா திறமையாக உள்ள மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு கற்றுக்கலாம். ஆனால் ஏழை எளிய மக்கள் பற்றியும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம நாடு வந்து அவ்வளோ இன்னும் வளரலை, இன்னும் நிறைய மக்கள்கள் இருக்காங்க, மாணவர்கள்லாம் ஏழையாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போது 3வது மொழி வந்து ஆப்ஷனலாக தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஆப்ஷனல்லாம் என்னன்னு தெரியுங்களா? வேணும்னா படி, இல்லைன்னா வேண்டாம், படிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஆப்ஷனல். ஆனால் இங்கே அப்படியா இருக்குது? கிடையாது. 3வது மொழியும் கட்டாயம் படிச்சே ஆகணும். எந்த மொழி அப்படிங்கிறது மட்டும்தான் ஆப்ஷனல். ஆனால் அதுலேயும் ஒரு பொறி வச்சிருக்கிறாங்க. ஒரு மொழியும் வளர்க்குறதுக்காக வந்து அவங்க ஒரு தொகை அது ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இவ்வளோ அமௌண்ட்டு இந்த மொழிக்கு இப்படின்னு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் இடிக்குது. இப்போது ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒதுக்கின தொகை மற்ற மொழிகளுக்கு இருக்கா? தமிழ், மலையாளம், தெலுங்கு அந்த மாதிரி மற்ற மொழிகளுக்கும் அதே காசை ஒதுக்கியிருக்காங்களா? கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனையே நடக்குது. இப்போது இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல உதாரணம், இப்போ ஒரு மாணவன் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு 3வது மொழி அவன் எடுத்து படிக்கணும், அது கட்டாயம் தான். இப்போ அவன் போய் என்ன அப்படிங்கிறது ஆப்ஷனல் சொல்லியிருக்காங்க இல்லையா, போய் அவன் இப்போது தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ அவன் போய் நிற்கிறான், ஐயா எனக்கு மலையாளம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான்.
இப்போது மலையாளத்துக்கு அவங்க தொகை வந்து கம்மியாக இருக்குன்னா மலையாள ஆசிரியர் வந்து அங்கே வரமாட்டாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இருக்காது, ஒன்றும் பண்ண முடியாது. பள்ளிக்கூடத்தில் சொல்லுவாங்க, தம்பி அதுக்கு ஆசிரியர் இல்லைப்பா, நீ தனியாக தான் படிக்க வேண்டியது இருக்கும், ஆனால் ஹிந்திக்கு சமஸ்கிருதத்துக்கு ஆசிரியர் இருக்காங்க, நீ வேணா அதை எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இது நான் ஹிந்தி திணிப்பு தான், இது வந்து திணிப்பு தான், இது ஒரு மொழி திணிப்பு தான், இது நான் தள்ளப்படுறேன், அந்த மொழி நான் படித்தே ஆகணும்னு நான் தள்ளப்படுறேன், ஆசிரியர் இல்லாத மொழி யார் போய் எடுத்து படிப்பா, அந்த மொழி தான் படிக்கணும் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அதுதான் படிக்கணும், இதுதான் திணிப்பு. இந்த இடத்துலயே திணிப்புலாம் ஆரம்பிக்குது. இப்போ இதே தான் வந்து வட இந்தியாலையும். இப்போது ரங்கராஜ் பாண்டே அண்ணா வந்து என்ன இதே மாதிரி இன்னொன்று சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இப்போ இந்த மும்மொழி கொள்கையினால என்ன ஆகுதுன்னா, தமிழ் வந்து டெல்லியில் இருக்கிறவனு படிப்பான், அங்கேயும் இது ஆப்ஷனலாக போய் நிற்குது அப்படிங்கிறாங்க. சரி, நல்லது தான். ஆனால் தமிழுக்காக எவ்வளோ காசு அவங்க ஒதுக்கியிருக்காங்க, அங்கே யார் ஆசிரியருக்கு சம்பளம் தருவா, காசே இல்லைன்னா அங்கே சம்பளத்துக்கு ஆசிரியர் போக மாட்டாங்க, அப்புறம் எப்படி அங்கே தமிழ் வளரும், எப்படி படிப்பாங்க? இதுதான் இங்கே கேள்வியாகவே இருக்குது. இப்போது எல்லா மொழிக்கும் ஒரே மாதிரி அவங்க காசு ஒதுக்கி இருந்தாலே அவங்களோட எண்ணம் வந்து நம்மளுக்கு புரியும். சரி, எல்லாத்தையும் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. குறிப்பிட்ட மொழிக்கு மட்டும் ஏன் அப்படி ஒதுக்கணும்? ஒவ்வொரு மொழிக்கும் எவ்வளோ தொகை ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலும் அப்போ உங்களுக்கு புரிய வரும். இப்போ அதே நேரத்தில் வந்து வளர்ந்த நாடுகளை வந்து நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நாங்கள் அமெரிக்காலேயும் இருந்திருக்கோம், யூஎஸ்லேயும் இருந்திருக்கோம், இப்போ கனடாவில் இருக்கிறோம். இங்கே ரெண்டுமே கல்வி திட்டம்லாம் ஒத்து போகும். அதனால நாங்கள் இதை பற்றி மட்டும் பேசுகிறோம், மற்ற நாடுகள் பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசாங்கம் வந்து கல்வி திட்டத்துக்குள்ள இந்த அளவுக்கு வந்து அவங்க தலையிடுறது கிடையாது. மாநில அரசாங்கம் தான் எல்லாமே அவங்க பொறுப்பெடுத்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஊரில் வந்து மாவட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே கவுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்ட அளவுலேயே வந்து அவங்க ஸ்டேட்டு கூட கிடையாது, மாவட்ட அளவுலேயே வந்து அவங்க அவ்வளோ கண்ட்ரோல் எடுத்து இங்கே கல்வி திட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டமும் அவங்க வேற வேற மாதிரி சொல்லி தருவாங்க. இதனால இந்த போட்டி இருக்கிறதுனால, இந்த சுதந்திரம் இருக்கிறதுனால, அதுதான் முக்கியமானது. இந்த சுதந்திரம் இருக்கிறதுனால வந்து அவ்வளோ அருமையாக பெஸ்ட் குவாலிட்டி எஜுகேஷன் இலவசமாகவே இங்கே கிடச்சிட்டு இருக்கிறது. சரி, எது எப்படியோ கடைசியில் வந்து நம்ம மாநிலத்துக்கு வந்து ஒரு நல்ல கல்வி திட்டம் வந்துச்சுன்னா அதை விட மகிழ்ச்சி வேற எதுவும் கிடையாது. நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். போகிற பக்கம் பார்த்தா இந்தியாவுக்கு வரதுக்கே வந்து எங்களுக்கு உண்மையிலே பயமாக இருக்குதுங்க. நாங்கள் வந்து இப்போ இந்தியா வருவோம் அப்படின்னு ஒரு திட்டத்தில் இருக்கிறது வந்து நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் இப்படி அவங்க இப்படி வெடிகுண்டை தூக்கி போட்டாங்கன்னா உண்மையை சொல்ல போனால் பயமாக இருக்குது இந்தியா வர்றதுக்கே. இப்போது திணிக்கிறாங்க, நீங்கள் வந்தோன்னா அப்புறம் ஹிந்தி படி, சமஸ்கிருத படின்னு அவங்க திணிக்க மாட்டாமல் திணிப்பாங்க. வாத்தியார் அங்கே இருக்க மாட்டாங்க மற்ற மொழிகளுக்கு. இப்போ எங்களுக்கு மலையாளம் ஓரளவுக்கு தெரியும், தெலுங்கு ஓரளவுக்கு தெரியும். சரி, அது படிக்கலாமா? இல்லை, பரவாயில்ல, இங்கே கற்றுக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெஞ்சு ஸ்பானிஷ் கூட தெரியும், அதாச்சும் படிக்கலாமா? கிடையாது, முடியாது. அங்கே வாத்தியாருக்கு தொகை இருக்காது, அங்கே வாத்தியார் இருக்க மாட்டாங்க. சமஸ்கிருதத்துக்கு தான் இருப்பாங்க, ஹிந்திக்கு தான் இருப்பாங்க. அதை தான் படிக்கணும் அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு இந்தியா வந்தும் நாங்கள் அதுக்கப்புறமா கேம்பிரிட்ஜ் சிலபஸ், இந்தியாவுக்கு சம்மந்தமே இல்லாத சிலபஸ் எடுத்து நாங்கள் படிக்கிற மாதிரி தான் வந்துடும் போல். இதெல்லாம் நாங்கள் பேசுகிறத விட பெரிய பெரிய அறிஞர்கள் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஏன்னா நிறையா மக்களுக்கு போய் சேரும், அப்போ தான் விழிப்புணர்வு கிடைக்கும். சரி, நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் VelBros.